ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். வாங்க இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆப்டான மிளகு குழம்பு பார்க்கலாம். ஸோ கொஞ்சமாக சளி இல்லை ஜுரம் வர மாதிரியாக இருக்குது, கோல்டு காஃபு அந்த மாதிரி எது இருந்தாலும் இது வந்து நல்லா பாடியை வந்து நல்லா ஹீட்டப் பண்ணும். ஸோ அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் என்னன்னு பார்த்துலாம் வாங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. மிளகு கம்மி பண்ணிட்டு வேணால் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா காஞ்ச மிளகா கூட வச்சுக்கலாம். மிளகு நிறைய வச்சுக்கோங்க, காஞ்ச மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு 10 வெந்தயம், கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், வெல்லம் ஒரு துண்டு வச்சுருக்கேன், கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு 10-15 பல் பூண்டு இந்த மாதிரி உரித்து வச்சுருக்கேன், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. அவ்வளோதான். வாங்க இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சு சூடு பண்ணியிருக்கேங்க. நான் எண்ணெய்லாம் விடல, ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறேன். ஸோ இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து நல்லா இப்போ பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிச்ச இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வதங்கியாச்சு. இப்போ தனியா போட்டுடலாம். தனியா மிளகு ஃபஸ்ட்டு போட்டுடலாம். இது கொஞ்சம் சாட்டே பண்ணுங்க, கொஞ்சம் அப்படியே சூடு ஏறட்டும். நெக்ஸ்ட்டு இந்த ஜீரகமும் வெந்தயம் போட்டுடலாம். நீங்கள் தனித்தனியாக ஒன்று ஒன்றா போட்டு கூட ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக காஞ்ச மிளகாவும் கறிவேப்பிலையும் எதுவுமே தீஞ்சிடாமல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆறட்டும்னு சொல்லிட்டு நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாய் வைக்கிறேன். இப்போ அதே பேனை வச்சுட்டு நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடுகு ஜீரகத்தை தாளிச்சிடலாம். இப்போ இது பொரிஞ்ச உடனே நான் வந்து ஒரு 10-15 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பூண்டு போட்டும் பண்ணலாம், பூண்டு இல்லாமையும் பண்ணலாம். நீங்கள் பூண்டுக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட போட்டு பண்ணலாம். இல்லை பூண்டே இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட் இப்படியே பிளெயினாக கூட பண்ணலாம். அது உங்கள் இஷ்டம், நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். கடுகு ஜீரகம்லாம் பொரிஞ்சாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த பூண்டு பல் போட்டுடலாம். பூண்டு பல் போட்டு நல்லா மீடியம் சிம்லேயே வச்சு இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த பூண்டு இந்த மாதிரி நல்லா இதுலேயே எண்ணெயிலேயே வந்து நல்லா வதங்கிடணும். இப்போ மிக்சியில் நான் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் இப்போ இதுலேயே விட்டுறேன். பவுட்ரு பண்ணிவிட்டு அதிலே கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் நல்லா இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சிக்கணும். கோர்ஸாக அரைக்காதுங்க, நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த எண்ணெயிலே கொஞ்சம் ஒரு நிமிஷம் இதிலே வதக்குங்க. இந்த மிக்சியை அலசி அந்த தண்ணியும் இதிலே ஊற்றிடலாம். பாருங்கள், மிக்சியை அலசி நல்லா ஊற்றிட்டேன். இப்போ கரைச்சி வச்சுருக்க புளியும் ஊற்றிடலாம். நல்ல தாராளமாக பெருங்காயம் போடுங்க. இந்த புளி தண்ணியோட சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். எதுனா ஜீரணமாகாமல் இருந்தால் கூட நல்லா ஜீரணமாயிடும். இந்த கோல்டு வரும்போது நார்மலாக நம்மளுக்கு பசியே எடுக்காது, ஜீரணமே ஆகாது என்ன சாப்பிட்டாலும். இப்போ இதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதில் உப்பு, காரம், புளிப்பு, எண்ணெய் எல்லாம் சரி சமமாக இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். நான் இப்போவே வந்து இதை எடுத்து வச்சுருக்க வெல்லமும் போட்டுடுறேன். வெல்லம் போடுங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பட் இப்போ இது நல்லா போட்டு நல்லா கொதிச்சு மீடியம் சிம்மில் வச்சுடுங்க. நல்லா கொதிச்சு இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அவ்வளோதான், போதும், எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சூடான சாதத்தில் இந்த மிளகு குழம்பை விட்டுண்டு மேலாக கொஞ்சமாக நெய் போட்டுண்டு
நல்லா சுட சுட பிசைஞ்சு சாப்பிட்டா கோல்டெல்லாம் காணாமல் போயிடுங்க. அந்த கோல்டு ஆனதுனால சாப்பாடே வந்து வாயே நல்லா இருக்காது. ப்ளஸ் வந்து ஜீரணமும் ஆகாது, சரியாகவே பசியே எடுக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு மிளகு குழம்பு வச்சு நெய் விட்டு சுட்டு அப்பளத்தோடு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.